என்னதான் நம்ம வீட்டில் புதுசு புதுசாக நிறைய பொருள் வாங்கினாலுமே நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி போகிற ஒரு சில பொருளை நம்ம ரியூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம்னா அதில் கிடைக்கிற சந்தோஷமே ஒரு தனி சந்தோஷம்தாங்க. அந்த மாதிரி ஒரு 4-5 ரீயூஸ் ஐடியாஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மீமி கிச்சன். இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டிங்கன்னா ஆல்கிற ஆப்ஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த 4-5 ஐடியா என்னன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியோட ஒயர் பார்த்திங்கன்னா ப்ளக்கில் எப்போவுமே மாட்டி வைக்கக்கூடாது. அப்படி மாட்டி வச்சுருக்கிறது எப்போவுமே நம்மளுக்கு ஆபத்து தான். அதெல்லாம் சுருட்டி நம்ம கீழேயும் நம்ம வைக்க முடியாது. கீழே வச்சா நம்மளுக்கு கவுண்டர் டாப்பில் இடம் பத்தாமல் போயிடும். அதுலேயும் மிக்சிலையும் மாட்ட முடியாது. நம்மளை மிக்சி போடும்போது ரொம்ப இடைஞ்சலாயிரும். அதுக்காக நான் இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பு ஒன்று எடுத்திருக்கேன். ஒன்று எடுத்துகிட்டு பெருசாக கிழிச்சிட்டு அதில் 2 பாகமாக கட் பண்ணிக்க போகிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் சர்ஃப் எக்ஸல் பாட்டிலோட மூடி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சென்ட் பாட்டில் மூடி இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு மூடி எடுத்துக்கங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் மூடியாக இருக்கணும். கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா கட் பண்ணி கீழே விழுந்துடும். இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான டபுள் சைட் டேப்பாக இருக்கணும். அந்த மாதிரி வாங்கிட்டு இந்த மாதிரி மாட்டிக்கிங்க. இந்த மாதிரி நல்லா அதில் ஃபிட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டபுள் சைட் டேப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லைன்னா டைல்ஸில் நிற்காது, கழண்டு விழுந்துடும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆன்லைனில் ஒரு டபுள் சைட் டேப்பு, நல்லா ஸ்ட்ராங்கான டபுள் சைட் டேப்பு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒயரை சுருட்டி இதில் மாட்டி விட்டுக்குங்க. மாட்டி விட்டுட்டு மிக்சி போடும்போது அந்த ப்ளக்கை மாட்டிட்டு மற்ற நேரத்தில் இந்த மாதிரி இதில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயரு கண்ணா பின்னான்னு இல்லாமல் ஒரே பக்கம் இருக்கும். இதே மாதிரி நம்ம கிரைண்டருக்கும் அதே மாதிரி செஞ்சிடலாம். கிரைண்டர் அது ஒயரு அதே மாதிரி கீழே இருந்துச்சுனாலும் இந்த மாதிரி நம்ம மாட்டி விட்டுக்கலாம். சரி வாங்க அடுத்த ஐடியா என்னன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சைஸில் 2 ஹேங்கர் இருந்துச்சு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஹேங்கர் இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மாட்டுற மாதிரி எந்த ஹேங்கர் இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம சமையல் ரூம் விண்டோவில் இதை மாட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாட்டி விட்டுக்குங்க. மாட்டி விட்டுட்டு அது ஸ்ட்ராங்காக இருக்கிறக்காக ஒரு கட்டுக்கம்பி வச்சு கட்டினாலும் சரி, ஒரு நூல் வச்சு கட்டினீங்கனாலும் சரி, அது நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம டவல் ஹோல்டராக யூஸ் பண்ண போகிறோம். இது பார்த்தா பாத்திரம் கழுவிட்டு கை துடைக்கிறதுக்கு டவல் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிச்சன் டவலாகவும் கிச்சன் டவல் மாற்ற ஹேங்கராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சௌகரியமாக இருக்குது. நம்மளுக்கு இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம டவல் ஹோல்டர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியெல்லாம் வாங்கணுன்னு அவசியமே இல்லை. இது ரொம்பவே சிம்பிளாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் வாஷ் பேஷன் மேலே ஒரு டவல் ஹோல்டர் எதுவுமே இல்லை. இப்போ வாஷ் பேஷனில் கை கழுவிட்டு எங்கள் வாஷ் பேஷனில் கையை துடைக்கிறதுக்கு எங்கள் டவல் ஹோல்டர் ஒன்றுமே இல்லை. அதுக்காக வேண்டி இன்னொரு டவல் ஹோல்டரை இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு டவல் ஹோல்டராக மேலே இந்த மாதிரி ஒட்டிட்டு அதில் டவலை மாட்டிட்டு வச்சுக்க போகிறேன். வச்சுட்டு இப்போ கை கழுவிட்டு நம்ம கை துடைக்கிறதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குது. நீங்கள் அந்த மாதிரியும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி மாட்டிட்டு நம்ம டவல் மாட்டிக்கலாம். இங்கேயும் ஒரு டவல் மாட்டிக்கலாம். மாட்டிட்டு நம்ம கை கழுவிட்டு கை துடைச்சிக்கலாம். வாங்க அடுத்த ஐடியா என்னன்னு பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா என்னோடய டாபர் ரெட் பேஸ்ட்டோட அட்டை தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா பை 1 கெட் 1ல் எனக்கு கிடச்சிது. இது 2 பாகமாக பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது தூக்கி போடுறதுக்கு மனசே இல்லை இந்த பாக்ஸை. அதுக்காக நான் ஒரு ரிவ்யூஸ் ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த அட்டை பாக்ஸை மேலே இருக்கிற இதெல்லாம் கட் பண்ணி விட்டுறேன். கட் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கலர் ஸ்டிக்கர் ஒட்டிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கலர் ஸ்டிக்கர் நான் ஏற்கனவே வீடியோலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கலர் ஸ்டிக்கர் எங்கள் வீட்டில் இருக்குது, டிசைன் ஸ்டிக்கரு. இதையே இது மேலே ஒட்டிக்க போகிறேன். ஒட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இதெல்லாம் மறையும் போது நம்மளுக்கு பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டிக்குங்க. 4 சைடும் இந்த மாதிரி ஒட்டிக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த டிசைன் செல்லோ டப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, கலராக இந்த மாதிரி டிசைனாக ஏதாவது கலர் பேப்பர் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒட்டிக்கிங்க. ஒட்டினீங்கன்னா அந்த இதெல்லாம் மறைஞ்சு நம்மளுக்கு தனியாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் இது மாதிரி ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி 4 சைடும் ஒட்டிக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட கேப் விடாமல் ஃபுல்லாக ஒட்டிக்கலாம். பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் செல்ஃபோன் ஹோல்டரை தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். இது ஒட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட் பக்கத்தில் செல்ஃப் எதுவும் இருக்காது. இந்த மாதிரி செல்ஃபோனை எங்கே மாட்டுறது, ப்ளக்கில் மாட்டிட்டு சார்ஜுக்கு போட்டுட்டு எங்கே மாட்டுறது அப்படின்ட்டு ஒரே குழப்பமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு செல்ஃபோன் ஹோல்டர் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது 2 செல்ஃபோன் கூட நீங்கள் இந்த மாதிரி இதில் வச்சு சார்ஜுக்கு போட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நான் ஒட்டிட்டு அடுத்ததான் நம்ம அந்த பக்கமாக நம்ம ஒரு ஹோல்ஸ் போட போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டிட்டேன். பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல லைட்டாக கேப் இருக்குது. இந்த கேப்புக்குமே நான் பாருங்கள், கேப்லேயும் நான் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். கொஞ்சம் நீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒட்டிக்கிங்க. ஒட்டிட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். பார்க்குறக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா டாபர் ரெட் பேஸ்ட்டோட அட்டைன்னு யாருமே சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா 2 ஹோல்ஸ் போட்டுக்க போகிறேன். 2 பக்கத்துலேயும் 2 ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் சிசர் வச்சு 2 ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாக போட்டுக்குங்க. ஒயர் போகிற அளவுக்கு 2 ஹோல்ஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் கொஞ்சமாக பெரிய ஹோல்ஸாக போட்டுக்குங்க. இப்போ போட்டுட்டு நான் உள்ளே செல்ஃபோன் உள்ளே விட்டு எடுக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் இந்த ஒயரை உள்ளே விட்டு இந்த மாதிரி ப்ளக்கில் மாட்டி விட்டுட்டு பாருங்கள், இந்த ஒயரை ஃபஸ்ட்டு இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம இப்போ செல்ஃபோனில் சார்ஜ் போட்டுக்கலாம். இந்த செல்ஃபோனில் அந்த சார்ஜர் ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 செல்ஃபோன் கூட நீங்கள் இந்த மாதிரி சார்ஜுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு 2 ப்ளக் பாயிண்ட் இருந்துச்சுன்னா 2 செல்ஃபோன் கூட இந்த மாதிரி நம்ம சார்ஜுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதை நான் எங்கே மாட்டுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னொரு செல்ஃபோனு கூட இந்த பக்கம் போட்டுக்கலாம் வாங்க. பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த ப்ளக் பாயிண்ட் பக்கத்தில் எதுவுமே இல்லை. அதுக்காகத்தான் இந்த மாதிரி செல்ஃபோன் ஹோல்டர் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாட்டிட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 2 டபுள் சைட் டேப் போட்டு இந்த பக்கம் ஒட்டிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக நின்றுக்குச்சு. இப்போ 2 செல்ஃபோனு நீட்டாக நம்ம சார்ஜுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த ப்ளக் பாயிண்டில் ஒரு செல்ஃபோன் தான் சார்ஜுக்கு போட முடியும். அதனால் ஒரு செல்ஃபோன் சார்ஜுக்கு போட்டுக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் டபுள் சைட் டேப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கான டேப்பாக வாங்கி ஒட்டிக்குங்க. அந்த மாதிரி ஒட்டும்போது நம்மளுக்கு எப்போவுமே கீழே விழுகாது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஐடியா என்னன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸு. இந்த பாக்ஸு மூடி தொலைஞ்சு போச்சு. இந்த மாதிரி நீளமாக அழகாக இருக்குது, பார்க்குறக்கு அழகாக இருக்குது. இந்த பாக்ஸை தூக்கி போடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அதுக்காக வேண்டி இதுக்கு ஒரு ரியூஸ் ஐடியா தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே என்னோடய வளையல் தான் எடுத்திருக்கேன். இந்த வளையல் கவரிங் வளையல் தான், பழசு போடுறதில்ல. சும்மா தூக்கி போடுற அந்த பாக்ஸையும் அந்த வளையலையுமே நான் இப்போ ஒரு சல்லடை டேப் வச்சு சுற்றி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டிக்க போகிறேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நல்லா டைட்டான சல்லடை டேப்பாக பார்த்து ஒட்டிக்குங்க. பாருங்கள், இந்த திருப்பி வச்சு ஃபுல்லாக ஒட்டிக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி. உங்களுக்கு சல்லடை டேப் இல்லைன்னா பரவாயில்ல, 2 பக்கமும் கொஞ்சமாக ஹோல்ஸ் போட்டு ஒரு கட்டு கம்பி வச்சு கூட நீங்கள் கட்டிக்கலாம். இல்லாட்டி கயிறு வச்சு கூட கட்டிக்கலாம். கட்டினீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த வளையல். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றியும் நான் ஒட்டிக்க போகிறேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக ஃபுல்லுமே நான் ஒட்டிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ஒட்டிக்குங்க. ஒட்டினீங்கன்னா தான் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்காக நான் ஃபுல்லாக கவர் பண்ணி ஒட்டிக்கிறேன் இந்த பாக்ஸில். நீங்களும் இந்த மாதிரி ஒட்டிங்க. உங்களுக்கு கருப்பு செல்லோ டேப் இல்லைனாலும் பரவாயில்ல, டிசைன் செல்லோ டேப் எதாவது இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டணும். நல்லா பசியுள்ள செல்லோ டேப்பாக வாங்கி ஒட்டிக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கட்டிக்கு கூட செய்யலாம். அந்த வளையல் வச்சு கட்டிக்கலாம். கட்டிட்டிங்கன்னா எங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். பாருங்கள், நான் சுற்றியும் நீட்டாக ஒட்டிக்கிறேன். ஃபுல்லாகவே ஒட்டிட்டேன், கொஞ்சம் கூட கேப் இல்லாமல்.
நல்லா அமுத்தி விட்டு நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்கள். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பாத்ரூமில் மாட்டுறதுக்கு தான். அடியில் ஹோல்ஸ் போட்டுக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கத்தியாக ஏதாவது அடுப்பில் காட்டி இந்த மாதிரி நல்லா ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டை போட்டு இது எங்கே மாட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமில் தான். ஷாம்பு கவர்லாம் போடுறதுக்காக நான் பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா, இதையை நம்ம சிங்க்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாத்திரம் கழுவிட்டு வேஸ்ட் ஏதாவது இருந்துச்சுனாலும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். பாருங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இன்னும் ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னா 2 ஹோல்ஸ் போட்டு நம்ம கயிறு வச்சு கூட கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட்டு கம்பி வச்சு கட்டிட்டுன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக நிற்கும். பாருங்கள் இந்தளவுக்கு இருக்குது. இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ரிவ்யூஸ் ஐடியா என்னன்னு பார்த்துடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இது மைதா மாவு வாங்கின ஒரு சாக்கு தான். பாருங்கள், பிளாஸ்டிக் சாக்கு. இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஓட்டை விழுந்துருச்சு. அது எப்படி ஓட்டை நெருப்பு பட்டுச்சா என்னன்னே தெரியல, ரொம்பவே ஓட்டை விழுந்துருச்சு. இது ரொம்ப பார்க்குறக்கே நல்லா இருக்கிறதுனால இது நான் இன்னொரு ரீயூஸ் ஐடியாவுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தா இந்த கைப்பிடியை கட் பண்ணிக்கிறேன். இந்த கைப்பிடி நம்மளுக்கு தேவையில்லை, இது கட் பண்ணி போட்டுடுறேன். உங்களுக்கு வேணும்னா கைப்பிடி அதை தனியாக வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது பசை வச்சு ஒட்டிக்குங்க. ஒட்டிட்டு பாருங்க, இந்த மாதிரி அந்த ஓட்டையெல்லாம் கட் பண்ணி பாதியாக நான் கட் பண்ணிக்கிறேன். பாதியோட அந்த ஓட்டையெல்லாம் எடுத்து ஓட்டையான பகுதியை தூக்கி எறிஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பார்ட் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இது நீட்டாக இப்போ சமனாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் ஒரு கார்ட்போர்ட் அட்டை தான் யூஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் அட்டை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நீட்டாக அந்த கார்ட்போர்ட் அட்டையை கட் பண்ணிக்கலாம். கரெக்டான சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா நமக்கு எந்த பர்பஸ்க்கு வேணாலும் இந்த மாதிரி ஒரு சாக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பெவி பாண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன். பெவி பாண்ட் போட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டு தேய்ச்சி விட்டுட்டு நான் ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டா நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும், நம்மளுக்கு வராது. உங்களுக்கு க்ளூ கன் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி போட்டு ஒட்டிக்குங்க. பாருங்கள், ஒட்டிட்டேன். இது எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ டவலு இந்த மாதிரி பெட்டு விரிப்பு ஏதாவது போட்டு வச்சுக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லாவே ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிச்சு. வேண்டான்னு தூக்கி போகிற ஒரு பிளாஸ்டிக் சாக்கை இந்த மாதிரி ரீயூஸ் ஐடியா பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய இந்த பெட்டு விரிப்பு தான் இதில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த கட்டிலுக்கு பக்கத்தில் இருக்கிற செல்ஃபில் தான் நான் வச்சுக்க போகிறேன். நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி செல்ஃபில் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. குழந்தைங்களோட சின்ன சின்ன துணி கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறக்கே அழகாக இருக்குது. கைப்பிடி வேணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் சொன்ன இந்த ஐடியாஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எந்த ஐடியா பிடிச்சிருந்தா சரி ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.